வணக்கம். நான் கீதாஞ்சலி செந்தில். நம்ம இன்றைக்கி ஜலதோஷம், தொண்டைவலி இதுக்கெல்லாம் இதமான ஒரு குழம்பு பண்ண போகிறோம். என்ன குழம்பு அப்படின்னா பூண்டு மிளகு குழம்பு. இதுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு வெங்காயம், 2 தக்காளி, அப்புறம் அரைக்கிறதுக்கு தேவையானது கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், உளுந்தம்பருப்பு பாதி 1/2 ஸ்பூன், அதுக்கப்புறம் மிளகு 1 ஸ்பூன் எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு பாதி அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கோம். அதாவது 1 ஸ்பூன் மிளகுனா 1/2 ஸ்பூன் ஜீரகம், 3/4 ஸ்பூன் தனியா எடுத்திருக்கோம். இதை நம்ம தனியாக வறுத்து அரைக்க போகிறோம். அப்புறம் பெருங்காயம், தேவையான அளவுக்கு புளி, கொஞ்சம் வெந்தயம், இதையும் நம்ம வறுத்துட்டு அரைக்க போகிறோம். அதுக்கப்புறமா கல்லுப்பு, மிளகாத்தூள், அதுக்கப்புறமா மஞ்சள்தூள். அவ்வளோதான். இதை வச்சு நம்ம எப்படி குழம்பு பண்ணலான்ட்டு பார்க்கலாம். நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் வறுக்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்து வறுக்க போகிறோம். என்ன போட்டிருக்கோம்னா கடலைப்பருப்பும் உளுந்தும் ஃபஸ்ட்டு போட்டு வறுத்துக்கிறோம். இது கொஞ்சம் வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம மிளகு ஜீரகம் தனியாவை கொட்டி வறுக்க போகிறோம். இது கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம வெந்தயத்தை கடைசியாக போட்டு வறுக்க போகிறோம். வெந்தயத்தை பார்த்து வறுக்கணும். ரொம்ப வறுத்துட்டோம் அப்படின்னா குழம்பே கசந்து போயிடும். வெந்தயத்தை போட்டுட்டு கருவேப்பிலையும் சேர்த்து இது கூடயே வறுத்துட்டு அரைச்சிட போகிறோம். இது ஆற வச்சுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். புளியை கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணியாச்சு. பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. இஞ்சி காய்கறி துருவத்தில் துருவி வச்சுருக்கேன். ஏன்னா சின்னதாக இருந்தால் எல்லாம் சாப்பிட்ருவாங்க, இல்லைன்னா தனியாக எடுத்து ஒதுக்கி வச்சுருவாங்க. அதனால் நம்ம வறுத்ததையும் நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம குழம்பு பண்ணலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இதில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். நல்லெண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் எண்ணெயிலேயே பூண்டையும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடயே இஞ்சியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும் போதே நம்ம இஞ்சியும் துருவன இஞ்சி போட்டாச்சு. அப்புறமா கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். அப்புறம் கூடயே நம்ம தக்காளியும் சேர்த்து தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்க போகிறோம். தக்காளி வேகிறதுக்காக நல்லா மூடி போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். நடுவில் ஓப்பன் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா சுருளை வதங்கணும். நல்லா தக்காளி சுருளை வெந்ததுக்கு அப்புறமா மிளகாத்தூள், மஞ்சள்தூள் சேர்த்துக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே மிளகு காரம், அதனால் மிளகாத்தூள் தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள். மிளகாத்தூள் மஞ்சள்தூள் போட்டு வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி புளி தண்ணி ஊற்றி குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சதை போட்டுக்கலாம். இது போட்டு ஒரு கிண்டி விட்டுட்டு கடைசியாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக வெல்லம் போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி. எப்பயுமே இந்த மாதிரி புளி குழம்புக்கு கடைசியாக வெல்லம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சளி, இருமல், தொண்டை பிரச்சனைக்கு ஏற்ற மிளகு குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இருக்கும். சூடான சாதத்தில் குழம்பை ஊற்றி பசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப தொண்டைக்கு இதமாக இருக்கும், ரிலீஃபாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.